திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அவர்கள் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு வாழ்த்துகள், ஓயாது உழைத்திட ஊக்கம் தரும் என்ற தலைப்பில் எழுதியுள்ள மடலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்கள் மகத்தான தீர்ப்பினை மனப்பூர்வமாக அளித்து நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி, அதனுடன் இணைந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வெற்றி, 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, 2021 சட்டமன்ற தேர்தலில் கழக ஆட்சியை உருவாக்கிய வெற்றி, 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி என 6 தேர்தல் களங்களில் அடுத்தடுத்து கழகம் வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கிறது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வெற்றி என்பது உங்களில் ஒருவனான எனக்கு தமிழ்நாட்டு மக்கள் அளித்த பிறந்தநாள் பரிசு என்றும் அவர் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மேயர், துணை மேயர், தலைவர், துணைத் தலைவர் தேர்தலில் கட்டுக்கோப்புடன் ஒருமனதுடன் செயல்படுவதுதான் கழகத்தினரிடம் நான் எதிர்பார்க்கும் பரிசு என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தன்னுடைய பிறந்த நாளில் அன்பு பரிசாக உங்களில் ஒருவன் என்கிற தன் வரலாற்று புத்தகத்தின் முதல் பாகத்தை நாளை வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், இந்தியாவின் இளம் தலைவர் ராகுல் காந்தி எம்பி நூலினை வெளியிட கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா, பீகார் எதிர்க்கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ், கவி பேரரசு வைரமுத்து, நடிகர் சத்யராஜ் வாழ்த்துரை வழங்கி சிறப்பிப்பதாக தெரிவித்துள்ளார். எங்களில் ஒருவன் வெளியிடும் உங்களில் ஒருவன் நூல் வெளியீட்டுக்கு நாங்கள் வர இயலாதா என கேட்கும் அன்பு உடன்பிறப்புகளுக்காக சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறும் விழாவை நேரலை ஒளிபரப்பாக அவரவர் இடத்திலிருந்தும் ஆங்காங்கு உள்ள கழக அலுவலகங்களில் கூடியும் இந்த நிகழ்வை கண்டுகளித்திட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக நீதி பயணத்தில் தமிழ்நாட்டை கடந்து இந்திய ஒன்றியம் முழுவதும் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான முதற்கட்ட முயற்சிதான் அனைத்து இந்திய சமூக நீதி கூட்டமைப்பு. நம் பயணம் நீண்டது, நெடியது, அது முடிவதில்லை என்றும் அவர் மடலில் குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய பிறந்த நாளையொட்டி நடத்தும் நிகழ்ச்சிகளில் ஆடம்பரம் சிறிதும் தலை காட்டிவிடக்கூடாது என அன்பு கட்டளையிட்டுள்ள அவர், மக்களுக்கு பயனுள்ள வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்குங்கள், அறிவு புரட்சிக்கு வித்தாகும் புத்தகங்களை வழங்குங்கள், வருங்கால தலைமுறைக்கு நம் லட்சியங்களை எடுத்துரையுங்கள், திராவிட மாடல் அரசின் 9 மாத கால சாதனைகளை விரிவாக எடுத்துரையுங்கள் என அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிட மேலும் மேலும் உழைப்பேன், ஓயாது உழைப்பேன், உங்கள் அனைவரின் நல்வாழ்த்துக்களுடன் உற்சாகமாக உழைப்பேன் என பிறந்த நாள் உறுதியினை ஏற்பதாக கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அவர்கள் உடன்பிறப்புகளுக்கு எழுதியுள்ள மடலில் கூறியுள்ளார்.